இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சில்லித்தூள் புரோட்டா கடைக்கு வந்திருக்கோம். புரோட்டா சாப்பிட்ருக்கேன், சிக்கன் புரோட்டா சாப்பிட்ருக்கேன், மட்டன் புரோட்டா சாப்பிட்ருக்கேன், பட் சில்லி புரோட்டா கூட சாப்பிட்ருக்கேன். ஃபஸ்ட் டைம் இந்த சில்லித்தூள் புரோட்டா இந்த கடை வந்து எங்கே இருக்குதுன்னா நல்லாயிருக்கும்னாங்க. எங்கே இருக்குதுன்னா தேர்ட் ஸ்டாப் திருநகர், மதுரை திருநகர் தேர்ட் ஸ்டாப் தாண்டி போலீஸ் செக் போஸ்ட் வரும். ரைட் சைடு போயிட்டு இன்னொரு ரைட் சைடில் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடை. வாங்க, நீங்கள் வாங்கிட்டு நம்ம ஸ்டுடியோவில் போய் ஃபஸ்ட் கிளாஸ் ஃபோட்டோகிராஃபி ஸ்டுடியோவில் போய் உட்காந்து சாப்பிடப்போம். எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். அண்ணன் வேறு ரெடி பண்ணிகிட்ருக்காரு.